ஒருத்தர் அவரோட ஷாப்க்கு ரிப்பேர் பண்ண வந்த ஒரு பொண்ணோட ஹை ஹீல்ஸ ரிப்பேர் பண்ணி போட்டுட்டு கண்ணாடியில போய் பாக்குறாரு. இவரோட உருவமே ஒரு பொண்ணு மாதிரி மாறி இருக்கு. அதே மாதிரியே சரி பண்ண இன்னொருத்தரோட ஷூவையும் போட்டு பாக்குறாரு. அந்த ஷூவோட சொந்தக்காரரோட உருவத்துக்கு மாறிடுறாரு. சரின்னு சந்தேகப்பட்டு இன்னொரு ஷூவையும் ட்ரை பண்ணி பாக்குறாரு. ஆனா இப்ப அவரோட உருவம் மாறல, அவர் நார்மலா தான் இருக்காரு. இப்போதான் அவருக்கு ஒரு விஷயமே புரியுது. என்னன்னா இதுக்கு முன்னாடி அவர் போட்டு பார்த்த 2 பேர் ஆஃப் ஷூஸ்மே அவரோட பழைய மிஷின்ல தச்சது. உடனே மூணாவதா போட்டு பார்த்தா அந்த ஷூவையும் அந்த பழைய மிஷின்லயே ரிப்பேர் பண்ணி பாக்குறாரு. இப்போ அந்த ஷூவை போட்டு பார்த்தா ஒரு வயசான ஆளா மாறிடுறாரு. இதுக்கப்புறம் அவர் கன்ஃபார்மே பண்ணிடுறாரு இந்த பவர் அந்த பழைய மிஷின்ல இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கறத. இதுக்கு அப்புறத்துல இருந்து இவர்கிட்ட தைக்க வர ஷூஸ் எல்லாத்தையும் அந்த மிஷின்லயே தச்சு அவங்களோட உருவத்துக்கு மாறி இவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிக்கிறாரு. இப்படியே போக இவரோட கிரஷ் ஒரு நாள் அவளோட பாய் ஃப்ரெண்டோட ஷூஸ் எடுத்துட்டு இவர்கிட்ட சரி பண்ண வரா. இவரும் அதை வாங்கி வச்சுட்டு அப்புறமா வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இப்போ அந்த ஷூஸ் ரிப்பேர் பண்ணி அன்னைக்கு நைட்டே அந்த பொண்ணை பாக்குறதுக்காக அவளோட வீட்டுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்டோட உருவத்திலேயே போறாரு. அங்க போய் பார்த்தா அவ குளிச்சிட்டு இருக்கா. இத பார்த்து அவரு இதாண்டா சான்ஸ், இவ கூட சேர்ந்து நம்மளும் குளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ட்ரெஸ் கழட்ட போறாரு. இப்போ ட்ரெஸ் கழட்டணும்னா ஷூஸையும் கழட்டணும். ஷூஸை கழட்டினா இவரோட உண்மையான உருவம் தெரிஞ்சிரும். இப்படி இவர் யோசிச்சுட்டு இருக்க அப்போ கரெக்டா அங்க அந்த பொண்ணு வந்துடுறா.